வெல்கம் டு ஸ்ரீநிதி சேனல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கம் இருக்கா? அப்போது மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நிச்சயம் இருப்பாங்க. சாகா வரம் தரும் அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் மலையை மந்தாகி வாசுகி பாம்பை கயிற்றாக பார்க்கடலை கடைந்தபோது வெளிவந்த 16 வகை தெய்வீக பொருட்களில் வலம்புரி சங்கும் ஒன்று. கடலில் உருவாகும் சங்குகளில் பல வகை உண்டு. மணிச்சங்கு, துவரிச்சங்கு, பாரதச் சங்கு, வைபவ சங்கு, பார் சங்கு, துயிலா சங்கு, வெண் சங்கு, பூமா சங்கு, திரிசங்கு ஆகியவற்றில் வலம்புரியாக கிடைக்கும் சங்குக்கு சக்தி அதிகம் என்பது ஐதீகம். ஒரு வீட்டில் இச்சங்கு அலங்காரமாக வைக்கப்பட்டிருந்தால் குபேரன் அருள், மகாலட்சுமியின் அருள் நிச்சயம் இருக்கும். வலம்புரி சங்கு மிக உயர்ந்தது, மகாலட்சுமிக்கு ஈடானது. அன்னை மகாலட்சுமியும் பார்க்கடலிலிருந்து தோன்றியவளே. எனவேதான் வலம்புரி சங்கு லக்ஷ்மி சகோதரராய் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ மகாவிஷ்ணு வலம்புரி சங்கை தனது கரத்திலும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயை தனது மார்பிலும் தாங்கியபடி காட்சியளிக்கிறார். வலம்புரி சங்கில் தீர்த்தம் துளசி இட்டு பூஜை செய்வது மங்கள ஸ்நானம் செய்ததால் நமக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருப்பின் போய்விடும். சுவாமிக்கு அபிஷேகம் செய்தாலும் நமக்கு உள்ள தோஷங்கள் நீங்கிவிடும். கார்த்திகை சோமவாரத்தில் 108 சங்கு அபிஷேகத்தில் நடுவில் வலம்புரி சங்கு உருவில் குபேரம் இருப்பார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வைத்திருந்த சங்குக்கு பாஞ்சன்யம் என்று பெயர். குருகுல வாசம் முடிந்ததும் குருநாதர் முனிவரிடம் குருதட்சணையாக என்ன வேண்டும் என கேட்டார் கிருஷ்ணர். அவர் மனைவியும் தங்கள் ஒரே மகனை பஞ்சனன் எனும் அசுரன் கடத்தி கடலுக்குள் வைத்திருப்பதாகவும் அவனை மீட்டு தரும்படியும் வேண்டினார்கள். கிருஷ்ணரும் அந்த அசுரனுடன் போரிட்டு குருவின் மகனை மீட்டு தந்தார். அந்த அசுரன் எரிந்து சாம்பலாகி ஒன்று திரண்டு சங்கு வடிவமானதால் அதற்கு பாஞ்சன்யன் என்ற பெயர். வலம்புரி சங்கு வைத்திருந்ததால் கிடைக்கும் நன்மைகள். வாஸ்து தோஷங்கள் உள்ள வீட்டில் துளசி தீர்த்தத்தை சங்கிலிட்டு பிரதி வெள்ளி தெளித்து வர தோஷம் விலகி நலம் உண்டாகும். செவ்வாய் தோஷம் உள்ள பெண்கள் செவ்வாய் தோறும் வலம்புரி சங்கில் பால் வைத்து அங்காரக பூஜை செய்து தோஷம் விலகி திருமணம் நடந்துவிடும். செவ்வாய் தோஷம் உள்ள நபர்கள் வலம்புரி சங்கில் பசும்பால் ஊற்றி 27 செவ்வாய்க்கிழமைகள் அம்மனுக்கு பூஜை செய்து வந்தால் தோஷம் விலகும், திருமணம் கூடும். அதிகம் கடன் வாங்கியவர்கள் பௌர்ணமி தோறும் சங்குக்கு குங்குமம் அர்ச்சனை செய்து வர கண்ணுக்கு தெரியாத கடன் தீரும். வலம்புரி சங்கு கோலமிட்டு நடுவில் தீபமேற்றி கடன் தீரும். சுத்தமான உண்மையான வலம்புரி சங்கு பூஜிக்கப்படும் வீட்டில் பில்லி சூனியம் ஏவர்கள் நெருங்காது. ஒரு வெள்ளித்தட்டோ அல்லது பித்தளை தட்டோ எடுத்து அதில் அரிசி பரப்பி அதன் மீது சங்கை வைத்து பூ போட்டு வணங்கி வருவதால் உணவுக்கு பஞ்சமே வராது. வலம்புரி சங்கை வீட்டில் அல்லது தொழில் செய்யும் இடங்களில் வைத்து கொள்ளலாம். ஆனால் வலம்புரி சங்கை சுத்தமாகவும் தினம் பூஜித்து வர வேண்டியது அவசியம். சித்ரா பௌர்ணமி, ஆனி மாத வளர்பிறை அஷ்டமி, ஆடி மாத பூர நட்சத்திரம், புரட்டாசி மாத பௌர்ணமி போன்ற ஆன்மீக சிறப்பு நாட்களில் வலம்புரி சங்கில் பால் வைத்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்து வந்தால் கணவன் மனைவி நல்ல ஆயுளுடன் இருப்பார்கள். தினமும் வலம்புரி சங்கில் நீர் மற்றும் துளசி போட்டு அதை தினமும் குடித்து வந்தால் ஆரோக்கியம் சிறக்கும். பஞ்சமி திதி நாளில் வலம்புரி சங்கில் தூய்மையான பசும்பால் ஊற்றி பூஜை செய்து வந்தால் குழந்தை இல்லாத கணவருக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிறந்த குழந்தைக்கு வலம்புரி சங்கு மூலம் பால் ஊற்றினால் குழந்தை நல்ல ஆரோக்கியம் பெறும். மேலும் இதனால் குழந்தை மேல் யாருடைய கண் திருஷ்யம் படாது என கூறுகிறார்கள். வாழை இலை அல்லது தட்டில் வைத்து பூஜை செய்ய வேண்டிய வாழை இலை அல்லது தட்டில் பச்சரிசியை அல்லது நெல் வைத்து அதன் மீது வலம்புரி சங்கை வைத்து பூஜை செய்ய வேண்டும். வலம்புரி சங்கு வடக்கு அல்லது தெற்கு முகம் பார்த்துதான் வைக்க வேண்டும். வலம்புரி சங்கில் தண்ணீர் மற்றும் துளசி வைத்து பூஜை செய்வது சிறப்பு. வலம்புரி சங்கை வைத்து பூஜை செய்யும் போது மலர்கள், தங்கம் அல்லது பணம் வைத்து பூஜை செய்யலாம். வலம்புரி சங்கு பூஜிக்கப்பட்டு வரும் இல்லத்தில் பிரம்மஹத்தி முதலான அனைத்து வகை தோஷங்களும் அகன்றுவிடும். உள்ளங்கையில் வைத்து மூடும் அளவுக்கு உள்ள சங்கை எடுத்து நிலைவாசலில் வாஸ்துப்படி வைத்து அதை பதித்தால் 3 தலைமுறைக்கு செல்வ செழிப்போடு குபேர சம்பத்துடன் விளங்குவார்கள் என்பது நம்பிக்கை.
நம்பிக்கை. உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு வைத்து நீங்கள் பூஜித்து வந்தீங்க அப்படின்னா பில்லி சூனியம் செய்வினை போன்றவை அண்டாது. சங்கு நீர் உடலில் பட்டாலே அனைத்து துர்சக்திகளும் நம்மை விட்டு விலகி விடும் என்பது சாஸ்திரம். ஆலயங்களிலும் கும்பாபிஷேகம் நடைபெறும் பொழுது யாகசாலைகளிலும் எப்பேற்பட்ட மங்கள பொருட்கள் இருந்தாலும் வலம்புர சங்கை வைத்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாத சோமவார நாளில் 108 சங்குகளால் அபிஷேகம் நடைபெறும் சிவபெருமானுக்கு. அதில் நடுவில் வலம்புரி சங்கை வைத்து அந்த சங்கிலும் நம்மளுக்கு யார் இருப்பாங்க அப்படின்னா குபேரர் இருப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்தது வியாழக்கிழமையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிலேருந்து 8 மணி வரையில் இருக்கிற நேரத்தை வந்து குபேர காலம்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையில் காலை வேளை, அதுக்கப்புறம் பௌர்ணமியில் வந்து திருவோணம் மற்றும் பூர நட்சத்திர நாளில் இந்த பூஜையை துவங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்தை பெற்றுத்தரும். துவங்கி 32, 48, 54 அல்லது 63 நாட்கள் என்ற எண்ணிக்கையில் செய்து முடிக்கலாம். குழந்தை பேர் இல்லாத பெண்கள் வலம்புரி சங்கில் பால் குங்குமப்பூம் இட்டு சந்தான பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சந்தான கணபதியை வரித்து பூஜை செய்து 48 தினங்களுக்கு கணவருடன் சேர்ந்து அருந்தி வந்தால் பலன் கிடைக்கும். ஒருவர் தமது நட்சத்திர அதிதேவதையும் லக்ஷ்மி குபேரரையும் யோகம் எண் மற்றும் சிறிய பட உருவில் வலம்புரி சங்கில் வைத்து சில காசுகளும் போட்டு வைத்து தினமும் வழிபட அபரிமிதமான செல்வம் சேரும்.